வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிஞ்சி சாதம் தான். அதுக்கு நான் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, எல்லாம் கிராம்பு, பட்டை எல்லாமே போட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்துச்சு, கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு, ஒரு 2 தக்காளி போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வெஜ்ஜு தான் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இது தயிர் ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா மசாலா இதாகிடுச்சு. உப்பும் போட்டேன், கல் உப்பு போட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், நான் 1.5 டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்து ஊற வச்சு நல்லா இது பண்ணியிருக்கேன். அதை அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இந்த பிரிஞ்சி சாதம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றோமானா எங்கள் வீட்டில் ஒரு பாப்பா சாப்பிடுவாங்க, ஒரு பாப்பா சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா 2 பேருக்கு முட்டை, எனக்கும் என் பாப்பா சின்ன பாப்பாவுக்கு முட்டை, பெரிய பாப்பா சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஸ்நாக்ஸ் வச்சு கூட சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. இன்னும் 2 வாரம் இருக்குது அப்படின்ட்டாங்க. ஒரு வாரத்தில் அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. அதனால் வந்து